முருகன் கோவிலுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பக்தியாக இருக்கோமோ அதை காட்டி 3 மடங்கு பயங்கர சக்தியாகவும் பக்தியாகவும் இருக்கிறாங்க கேரளா மக்கள்கள். அங்கே உள்ள முருகன் கோயில் நிறையா கோயில் இருக்குது. அதுக்கு தைப்பூசத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி காவடி எடுக்கிறது, சூளம் குத்துறது, பின்னால் உடம்புலாம் குத்தி நல்ல தேர் இழுத்துக்கிட்டு போகிறது, இதெல்லாம் பயங்கரமாக கடுமையான இது செய்கிறாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப வரவேற்கக்கூடியது. நம்ம தமிழ்நாட்டை காட்டி மிம்பரமான பக்தியாக இருக்கிறாங்க. அதை நான் கண்ணார பார்த்தேன். அது ஒரு வீடியோ எடுத்து அப்ளை பண்ணணுன்ற ஒரு ஐடியா வந்தது. ஓகே.